இதுதாங்க ஒர்க்கிங் சைட்டு. வணக்கம் கைஸ். இன்றைக்கி என்ன ஒர்க்குன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு 1000 ஸ்கொயர் ஃபீட் இருக்க ஃபவுண்டேஷன் வந்து பெல்ட்லாம் போட்டு மண்ணெல்லாம் கொட்டி லெவல் பண்ணி வச்சுருக்காங்க. ஸோ அதை வந்து நம்ம இன்றைக்கி வந்து ஃபுல்லாகவே லெவல் பண்ணி சேறு கூட்ட வேலை தாங்க இன்றைக்கி வந்து. இன்னும் சைட்டில் வந்து ஆள் வரல. இது வந்து யாருன்னு பார்த்தீங்கன்னா, என்னோடய மச்சான் ஊர்லேருந்து வந்திருக்கான். ஸோ இன்றைக்கி தான் வந்து வேலைக்கே வந்திருக்கான். 2 நாளாக அது ஊர்லேருந்து வந்து 2 நாளாக வீட்டுக்குள்ளே இருந்திருந்தான். இன்றைக்கி தான் ஒர்க்குக்கு வந்து வந்திருக்கான். ஸோ அதனால் வந்து எப்படிலாம் இருக்கும் அப்படிங்கிறது வந்து பார்க்கறதுக்காக வந்திருக்கான். வந்தவொடனே இந்த மண்ணெல்லாம் பார்த்துட்டு, இது என்னடா இந்த மண் இப்படி இருக்குது, இவ்வளோ கட்டியாக இருக்குது, இதெல்லாம் கூட வச்சு வீடு கட்டுறாங்க அப்படிங்கிற மாதிரிலாம் கேட்டுருந்தான். ஸோ அவனுக்கு வந்து இதெல்லாம் எப்படின்னு சொல்லிட்டு தெரியாது. இதுதாங்க சைட்டு. 1000 ஸ்கொயர் ஃபீட்டோட ஃபவுண்டேஷன் வந்து மண்ணெல்லாம் கொட்டி லெவல் பண்ணி வச்சுருக்காங்க. ஆல்ரெடி வந்து இது அடியில் வந்து 2 அடி ஹைட்டுக்கு வந்து இருக்குது. இதுக்கு கீழே வந்து ஒரு கருங்கல் படவு இருக்குது பார்த்தீங்கன்னா, அந்த படவுக்கு வந்து மண் எல்லாமே லெவல் பண்ணணும். இப்போ ஆல்ரெடி இருக்க மண்ணை வந்து லெவல் பண்ணோம்னா சேர் வந்து அதிகமாக சேரக்கூடாது. என்னன்னு பார்த்தீங்கன்னா, அந்த மண் வந்து ரொம்ப கட்டியாக இருக்குங்க. வெட்டுக்கல் பாறை அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மண் வந்து சேர் ஆகாது. இப்போ ஜஸ்ட்டு தண்ணி மட்டும் ஊற்றினா சேர் கூட்டிட்டு அப்படியே நம்ம தூக்கி போட்டு போயிடலாம். பட் ஆனால் மண் என்ன பாக்கி வந்துச்சுன்னா அடுத்த மண் எடுத்து நம்ம இந்த பக்கம் எல்லாமே குழியாக தான் இருக்குது. இந்த குழியில் எல்லாமே போட்டு லெவல் பண்ணுங்க. அந்தளவுக்கு மண் அதிகமாக இல்லை, கொஞ்சம் தான் இருக்குது. இருந்தாலும் இந்த மண்ணை இருக்கிற வச்சு நம்ம இதில் லெவல் பண்ணிட்டு போகிற தகவல் தாங்க.
இப்போ இதே மாதிரி இந்தாண்டா மாற்றணும் கேஸ் தான் வேலை. அப்புறம் இதை சரிசமமாக ஆக்கணும். ஹலோ கேஸ், பாருங்கள் எப்படி இருக்குது. இதை நிறவணும். இது ஃபுல்லாக இது மாதிரி நிறவிட்டு இதோ இதெல்லாம் அப்படியே இதை சரிசமமாக ஆக்கணும். பாருங்கள் இதில் எப்படி பள்ளமாக இருக்குது. இதோ இந்த மண் அப்படியே சரிசமமாக ஆக்கணும்.
அவ்வளோதான் கைஸ், ஒர்க் வந்து முடிஞ்சது. இந்த சைட்டில் வந்து எத்தனை மணி நேரம் ஓடிக்குன்னு பார்த்தீங்கன்னா 2 மணி நேரங்க. ஸோ மண்ணை வந்து என்னாச்சுன்னு பார்த்தீங்கன்னா சேறு கூட்டத்துக்காக தான் வண்டி எடுத்துகிட்டு வந்தது. பட் ஆனால் இங்கே வந்து தண்ணி இல்லைங்க. போர் ஆல்ரெடி இருக்குது, பட் ஆனால் அதில் வந்து தண்ணி இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சேரெல்லாம் கூட்ட வேண்டாம், நீங்கள் வந்து மண் மட்டும் லேவல் பண்ணி கொடுத்தா போதும், ஆளுங்களை வச்சு நாங்கள் சேறு கூட்டிடுறோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ அதனால் வந்து சேறு கூட்டலை. ஸோ மண்ணில் இப்போ அந்த பெல்ட்டுக்கு இருக்கிற லெவலுக்கு மட்டும் மண் விட்டுட்டு பாக்கி எல்லா மண்ணையும் எடுத்து வெளியே தள்ளி ஃபுல்லாக லெவல் பண்ணியாச்சுங்க. இங்கே இருந்த குழி எல்லாமே மூடியாச்சு. ஸோ மண் வந்து ஒரு பக்கெட் மண்ணை கூட பாக்கி வரல, எல்லா மண்ணும் கரெக்டாக போயிடுச்சு. அதனால தெரியும் இங்கேயும் மண் வந்து பாக்கி இல்லை.